தெலங்கானா மாநிலத்தில் கனமழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ஹெலிகாப்டர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. தெலங்கானா மாநிலத்தில் கடந்த 10 நாட்களுக்கும் மேலாக தொடரும் கனமழையால் பல பகுதிகளில் வெள்ளம் தேங்கியுள்ளது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் தெலங்கானாவில் பல இடங்களில் 20 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை பதிவாகியுள்ளது. நைபன்கா என்ற கிராமத்தில் ஆற்றில் ஜேசிபி மூலம் சீரமைப்பு பணியில் ஈடுபட்டிருந்த 6 தொழிலாளர்கள் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டனர். அவர்கள் ஹெலிகாப்டர் மூலம் பத்திரமாக மீட்கப்பட்டனர். இதேபோல் மாநிலத்தின் பிற பகுதிகளிலும் மீட்பு நடவடிக்கையில் ஹெலிகாப்டர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன.